ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுதாஸ்ரீ கிச்சன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான அடை. இதுக்கு அரிசி பருப்பு எதுவும் ஊற வைக்க தேவையில்ல. நினச்ச நேரத்தில் சட்னி செஞ்சு கொடுத்துலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப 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 பிடிச்சமான ஸ்வீட் கார்னில் தான் இந்த நம்ம அடையை செஞ்சுருக்கோம். இது நினச்ச நேரத்துலேயே டக்கு நம்ம அரைச்சி இதை செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இந்த ஸ்வீட் கார்ன் அடைக்கு நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கார்ன் அடை செய்கிறதுக்கு நான் முதல்ல இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 2 கப்பு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் குறைன்னு அரைக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இந்த ஸ்வீட் கார்ன் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸ்வீட் கார்னை நம்ம விழுதாலாம் அரைச்சிட்டோம். இப்போ இந்த விழுதோடு நம்ம ஒரு 1/2 கப்பு வெங்காயம், ஒரு 1/4 கப்பு கடலை மாவு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடை மாவு பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு காரம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையாவும் தண்ணி சேர்த்துட்டோம்னா நம்ம அடை வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம ஓரளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நம்ம அடை ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு தோசைக்கல்ல நம்ம இப்படி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அடை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது மேலே ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை எடுத்துருவோம். இப்போ திருப்பி போடலாம். ஸ்வீட் கார்னில் அடை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப இனிப்பாக இருக்குமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்வீட் கார்னில் செஞ்ச மாதிரி யாருக்குமே தெரியாது. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸ்வீட் கார்ன் அடை வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் கார்ன் அடை ரெடி. இந்த ஸ்வீட் கார்ன் அடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். தேங்க்யூ.